எனக்கு சமீபத்தில் கொடைக்கானலில் சில நாட்கள் இயற்கையோடு செலவழிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. இயற்கையை பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நாம் அதுக்கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம். நம் வலி, நம் சந்தோஷம், நம் கனவுகள், நம் ஏமாற்றங்கள், நம் காதல், நம் மனக்காயங்கள், இது எதுக்கும் அது பதில் சொல்லாது. ஆனால் நம்மளை முழுசாக கேட்கும், அமைதியை கொடுக்கும், மனசை கொஞ்சம் லேசாக்கி அனுப்போம். சில நேரங்களில் நமக்கு தேவையானது சிறந்த ஆறுதல். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இயற்கையோட மௌனம் தாங்க.